Hello guys, welcome back to the channel. Roads and Runs ku எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் ஒரு of course இன்னைக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் ரிவ்யூ பண்ண போறேன். பட் அது ஒரு ரெகுலரான மோட்டார் சைக்கிள் இல்லை, இது ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள். ஸோ இந்த எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் பற்றி நான் கண்டிப்பாக பெருசாக சொல்லி ஆகணும். பிகாஸ் இது வந்து எங்கள் கோயம்புத்தூர் பேஸ் பண்ண ஒரு ஸ்டார்ட் அப்போட ஒரு ப்ராடக்ட். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாரு மோட்டர்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரானா. எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்ஸ்னாலே வந்து ரேஞ்ச் ஆங்ஸைட்டிலேருந்து ஒவ்வொரு விஷயம் வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க. அதோட சர்வீசபிலிட்டி, அதோட மெயின்டெனன்ஸ், அப்புறம் புது பிராண்ட்னா வந்து நம்பலாமா அப்படின்ட்டு நிறைய விஷயம் வந்து பேசுவாங்க. ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து இன்னும் பெட்ரோல் பவர் மோட்டார் சைக்கிள்ஸு அண்ட் ஸ்கூட்டர்ஸே வாங்கிட்டு இருக்காங்க. ஸ்டில் ஆனால் வந்து ரெவல்யூஷன் இஸ் தேர். பிகாஸ் இந்த கம்மிங் இயர்ஸ் நம்மளுக்கு வேறு வழியே இல்லை. இன்னும் எமிஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகும்போது நம்ம வந்து எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்ஸ் வாங்கி தான் ஆகணும். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் அண்ட் ஈவன் கார்ஸ், பேசஞ்சர் கார்ஸ். ஸோ எவ்ரி பாயிண்ட் ஆஃப் ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் மொபிலிட்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எலக்ட்ரிஃபைடாக தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கு வந்து இப்போ நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிகாஸ் அப்போ தான் மார்க்கெட்டோட ரீச் வந்து பெருசாகும். ஆல்சோ வந்து நிறைய பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து நிறைய விஷயம் அதிகமாகும். ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம டொமஸ்டிக் மேனுஃபேக்சரர்ஸ் இது நம்ம பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். பட் ஹவு இஸ் த ப்ராடக்ட், அதுதான் வந்து மெயின் கொஸ்டின். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸ்ரீவாரு மோட்டர்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இதாக தான் இருக்க போகுது. அவங்க வந்து தீபாவளிக்கு வந்து இந்த பர்டிகுலர் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வண்டியை பற்றி இன்றைக்கி நான் உங்ககிட்ட எல்லாமே சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த பர்டிகுலர் ஃபெசிலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆம்பிஷியஸாக, எவ்வளோ ஒரு ஸ்டார்ட் அப் ஃபார்ம் எவ்வளோ தூரம் வந்து ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் டெவலப் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆம்பிஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு இதோட ரைடபிலிட்டியிலேருந்து எல்லா விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ திஸ் இஸ் த மோட்டார் சைக்கிள். ஆக்சுவலி நீங்கள் இந்த மோட்டார் சைக்கிளை பார்த்ததையுமே உங்களுக்கு இந்த வண்டியோட டிசைன் இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். லெட் மீ எக்ஸ்பிளைன், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃப்ரண்ட் எண்ட் நீங்கள் வந்து சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்வின் எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அது ப்ளஸ் வந்து ஓவரால் உங்களுக்கு இந்த வைசரோட சைஸ், அப்புறம் வந்து உங்களுக்கு நேரோவாக ஸ்டார்ட் ஆகிருக்கிற உங்களுக்கு அந்த ஹெட்லேருந்து உங்களுக்கு கம்ப்ளீட் அந்த ஃபேஸ் செக்ஷன், ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கவசாக்கி Z650 வந்து ரிசம்பிள் பண்ணுது. ஸோ இட் இஸ் ஆல்வேஸ் குட் டு ஹேவ் நல்ல ப்ரீமியம் பைக்ஸோட ரிசம்பிளன்ஸ் அதோட டிசைன் இன்ஸ்பிரேஷன் எடுக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பாடி பேனல்ஸ். ஸோ நீங்கள் பாடி பேனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து நல்ல ஷார்ப்பான பாடி பேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிரானா பேட்ச் வந்து உங்களுக்கு இது டேங்க்கில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி டேங்க் இருந்து தான் ஆகணும். ஸோ பிகாஸ் இட் இஸ் அன் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள், ஸ்டில் யூ நீட் திஸ் டேங்க். பிகாஸ் நீங்கள் வந்து grip பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு உங்களுக்கு வந்து டேங்க் பிளேஸ் அ பிக் ரோல். இந்த வண்டியில் உங்களுக்கு ஜஸ்ட் நீங்கள் வந்து சைட் ப்ரொஃபைலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன விஷயம் ஸ்டாண்ட் அவுட்டாக இருக்கும்னா, மெயினாக வந்து உங்களுக்கு இந்த ஜஸ்ட் லைக் இந்த ரெட் கலர் ட்ரெலீஸ் மாதிரி, இட்ஸ் நாட் ஆக்சுவல் ட்ரெலீஸ், இது வந்து உங்களுக்கு ஓவரால் சப்போர்ட்டிவ் செக்ஷன். ஸோ இதிலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஃபேரிங். ஸோ ஃபேரிங் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் அதாவது ஃபியூல் டேங்க்லேருந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி தெரியாது. பிகாஸ் உங்களுக்கு இந்த பர்டிகுலர் செக்ஷன் எல்லாமே வந்து ஒரு சிங்கிள் யூனிட் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ ஆக்சுவலி இது இருக்கிறனால உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ்னால் ஸ்டில் ஒரு நேக்கட் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் லுக் ப்ளஸ் உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்டென்சிவான பாடி பேலன்ஸ் இருக்கிறது மாதிரி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்வியஸ்லி இந்த லித்தியம்-ion பேட்டரி பொசிஷனிங் வந்து நான் காமிக்கிறேன். ஸோ திஸ் இஸ் த லித்தியம்-ion பேட்டரி. இது வந்து 4.32 kWh கெப்பாசிட்டியோடு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வண்டி சரி பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் அப்போ சொல்கிறேன். ஸோ இனிஷியலாக வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து சைட்ஸ்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஈவன் சைட் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்டென்சிவாக பெருசாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டில் இந்த பேடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுட் பெக்ஸ் மட்டும்தான் வந்து உங்களுக்கு அலாய் மெட்டீரியல்ஸ் மாதிரி இருக்கும். பிகாஸ் ஓவரால் மற்ற உங்களுக்கு பாடி பேனல் செக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பிளாக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபெண்டர்ஸ், அப்புறம் வந்து டயர் ஹக்கர், உங்களுக்கு வந்து ரியர் ஃபெண்டர் பார்த்தீங்கன்னா வந்து சிறுசு கைண்ட் ஆஃப் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்போஸ்டான ஒரு லுக் கொடுக்கும். ஆல்சோ வந்து உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து சைடில் கொடுத்துருக்காங்க, விச் இஸ் குட் ஆன் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் வந்து ரியர்லேருந்து பார்க்கும்போது டெயில் லாம்ப் தெரியும். ஸோ இது வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டருங்க. உங்களுக்கு வந்து பேட்டரி பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து ரெகுலரான ரீடிங்ஸ் எல்லாமே இருக்கும். I hope you guys can see it. சரிங்களா? அப்புறம் வந்து ஸ்பீடோமீட்டர் ரீடிங், அப்புறம் வந்து ஓடோ ரீடிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிஃப்ரெண்ட்டான மோட்ஸ், இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். பிகாஸ் டிஃப்ரெண்ட்டான மோட்ஸ் இது. ஆர் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ், ஏதோ ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃப்ளிக் பண்ணிங்கன்னா மோட் மாற்றிக்கலாம், சரியா? ஸோ ஆர் வந்து ரிவர்ஸ், உங்களுக்கு வந்து பி வந்து ப்ராக்டிஸ், டி வந்து உங்களுக்கு ட்ரைவ், எஸ் வந்து ஸ்போர்ட் மோட், சரிங்களா? ஸோ இது என்னென்ன பண்ணணும்னு நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்விட்ச் கியர் லேஅவுட் பார்த்தீங்கன்னா இட்ஸ் குட். இது வந்து டீசெண்டாக இருக்குது. இதோட ஓவரால் எகனாமிக்ஸும் வந்து டீசெண்டாக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். பிகாஸ் உங்களுக்கு வந்து ரெகுலரான கண்ட்ரோல்ஸ் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து லோ பீம், ஹை பீம் கண்ட்ரோல்ஸ்லேருந்து, அப்புறம் வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர் கண்ட்ரோல்ஸ், அப்புறம் இந்த ஹார்ன்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு வந்து உங்களுக்கு இக்னிஷன் ஆன் கண்ட்ரோல்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஹேண்டில் பார் செட்டப். ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வைடான ஹேண்டில் பார், அது நடுவில் பார்த்தீங்கன்னா கிளிப்பிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வைடான ஹேண்டில் பார் ஸ்டில் உங்களுக்கு ஓரளவுக்கு டாலான ஹேண்டில் பாராக தான் இருக்குது, விச் இஸ் நைஸ். நீங்கள் வந்து டிராஃபிக்கில் ஓட்டும் போது அதை பற்றி நான் ட்ரைபிலிட்டி செக்ஷனில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆல்சோ உங்களுக்கு வந்து இந்த வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான அப்பீல் கொடுக்குதுங்க ஃபார் ஸ்டார்ட் அப் ஃபார் ஃபர்ஸ்ட் மோட்டர் சைக்கிள். இது வந்து பிரானா கிராண்ட் வந்து ஆக்சுவலி 3 வெர்ஷன்ஸு, கிராண்ட் கிளாஸ் அப்புறம் இன்னொன்று வச்சுருக்காங்க. பட் இனிஷியலாக வந்து உங்களுக்கு பிரானா வந்து கிராண்டில் தான் லான்ச் ஆக போகுது. இந்த பர்டிகுலர் வேரியன்ட் தான் அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தீபாவளி அப்போ லான்ச் ஆக போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இட்ஸ் கைண்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்டி மோட்டர் சைக்கிள் வித் குட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லணும். சரி, உங்களுக்கு வந்து சீட்ஸ் பார்த்தீங்கன்னா சீட் செட்டப் வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டான குஷனிங் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பில்லியன் சீட்டும் அந்த மாதிரி தான் இருக்குது. முக்கியமான விஷயம், இது வந்து எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிளாக இருக்கிறதுனால யூ டோன்ட் ஹேவ் த கிளச். ஸோ 2 சைடுமே வந்து உங்களுக்கு பிரேக்கிங் கேப்பபிலிட்டிஸ்க்கு இது இருக்குது. யூ டோன்ட் ஹாவ் ரெகுலரான நீங்கள் வந்து ரியர் பிரேக் வந்து நீங்கள் காலில் ஆப்ரேட் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த மெக்கானிசம் இதில் கிடையாது ஆப்வியஸ்லி, பிகாஸ் நீங்கள் 2 சைட்லேயும் வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு, ஸோ இது வந்து உங்களுக்கு ரியருக்கு. முக்கியமான விஷயம், இது வந்து எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிளாக இருக்கிறதுனால யூ டோன்ட் ஹேவ் த கிளச். ஸோ 2 சைடுமே வந்து உங்களுக்கு பிரேக்கிங் கேப்பபிலிட்டிஸ்க்கு இது இருக்குது. யூ டோன்ட் ஹாவ் ரெகுலரான நீங்கள் வந்து ரியர் பிரேக் வந்து நீங்கள் காலில் ஆப்ரேட் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த மெக்கானிசம் இதில் கிடையாது ஆப்வியஸ்லி, பிகாஸ் நீங்கள் 2 சைட்லேயும் வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு, ஸோ இது வந்து உங்களுக்கு ரியருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி ஜஸ்ட் எனி மோட்டர் சைக்கிள் நீங்கள் வந்து உங்கள் அப்ளையன்ஸ் வந்து அதிகமாக வந்து ஃப்ரண்ட் பிரேக்ஸ் தான் இருக்கணும் ஃபார் பெட்டர் பிரேக்கிங் கேப்பபிலிட்டி. அதுக்கு சரி, இதுதான் வந்து இந்த வண்டியோட ஓவரால் லுக்ஸ். எனக்கு வந்து லுக்ஸ் வைஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. மெயினாக வந்து டெயில் லேம்ப்ஸ், இது வந்து ஒரு ஸ்லீக்கான ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு நேரோ கடைசியில் எண்டில் வந்து உங்களுக்கு நேரோவான ஒரு அப்பீல் இருக்குது. ஆல்சோ நீங்கள் இங்கேருந்து நீங்கள் பின்னாடி இருந்து பார்க்கும்போதும் இந்த ஒவ்வொரு பாடி பேனல்ஸும் நல்ல ஸ்லீக்கான ஸ்டான்ஸில் இருக்குதுன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ இந்த ஸ்லீக்கான அப்பீல் கண்டிப்பாக நிறைய பேர் மெயினாக வந்து இவங்க எங்கள் ஆடியன்ஸ் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ இந்த எங்கள் ஆடியன்ஸை அவங்களோட டார்கெட் ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த அப்பீல் ரொம்ப பிடிக்கும். மெயினாக வந்து இந்த எக்ஸ்டீரியர் கண்டிப்பாக இந்த வண்டியை நீங்கள் சும்மா நிற்கிது ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இட்ஸ் எ டிஃப்ரெண்ட் மோட்டர் சைக்கிள். மெயினாக வந்து நீங்கள் டேங்க்கு கீழே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆல்சோ வந்து உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வென் யூ பாஸ் த்ரூ த ஏர் உங்களுக்கு வந்து மேபி பேட்டரி செக்ஷனுக்கு வந்து த ஹோல் லாட் ஆஃப் உங்களுக்கு ஸ்கூப் பண்ணி தரும் ஏரை. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் பாடி ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது மெயினாக வந்து பேட்டரி ப்ரொடெக்ஷன். ஆல்சோ பேட்டரி வந்து உங்களுக்கு இந்த ஹோல் சார்ஜில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் மெம்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹோல் பேக்கேஜ் உங்களுக்கு தெரியலாம். ஸோ இது வந்து ஹோல்ட் பண்ணிக்கிறது இந்த 2 ஸ்ட்ராங்கான டியூப்லர் எலிமெண்ட்ஸும். சரி, இதெல்லாம் தான் வந்து இந்த வண்டியோட முக்கியமான விஷயங்கள். சரி, எக்ஸ்டீரியர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து த ஆல் இம்பார்ட்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி நான் பேச போகிறேன். ஸோ லெட்ஸ் புட் த டாக்ஸ் அசைட். ஃபைனலி பிரானா ஓட்டலாம் இப்போ. ஸோ ஆக்சுவலி வந்து உங்களுக்கு வண்டி ஏறி உட்காந்தும் பொசிஷன் எப்படி இருக்குது, அதாவது ரைடிங் ஸ்டாண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வண்டி ஏறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இந்த வண்டியில் நோட் பண்ணோம். அதாவது உங்களுக்கு சைட் ஸ்டாண்ட் கட் ஆஃப் கிடையாது. ஈவன் வந்து சைட் ஸ்டாண்ட் ஆன், அதாவது சைட் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கேஜாக இருக்கும்போதே வந்து ஸ்டில் நீங்கள் த்ராட்டில் கொடுத்தா வண்டி போகும். ஆனால் இன்னொரு சேஃப்டி மெக்கானிசம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேனுவல் லாக்கிங், பிரேக் லாக்கிங். ஸோ இப்போ பேட்டரி பர்சன்டேஜ் உங்களுக்கே தெரியும், அதாவது மோர் தென் 75% இருக்குது. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ரிவர்ஸ். ஆர் பி வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ், டி வந்து பார்த்திங்கன்னா ட்ரைவ், எஸ் வந்து ஸ்போர்ட் ஆப்வியஸ்லி. இப்போ நான் வந்து ஜஸ்ட் இது வந்து ரோல் பண்ணணும். ரிவர்ஸ் போட்டு நான் த்ராட்டில் கொடுத்தேன்னா பாருங்களேன் வண்டி எப்படியே ரிவர்ஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து பார்க்கிங் பண்ணும்போது ரொம்ப டைட்டான ஸ்பேஸஸில் நீங்கள் வந்து பார்க்கிங் பண்ணும்போது கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகாஸ் 5 km/h வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் போகும். ஆல்சோ இடிங்க ஓகேங்களா. சரி, இப்போ வந்து நாம் வந்து பியில் போடுவோம். பி வந்து இஸ் கைண்ட் ஆஃப் ப்ராக்டிஸ் மோட். அதாவது வந்து இப்போ நீங்கள் இப்போ தான் இந்த வண்டி வாங்கியிருக்கீங்க, அதாவது யூ ஹேவ் டு கெட் யூஸ் டு இட். அப்படிங்கும்போது வந்து பி போட்டு ஓட்டலாம் ப்ராக்டிஸ். பிகாஸ் டாப் ஸ்பீட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40க்கு மேலே போகாது. மோஸ்ட்லி வந்து நீங்கள் நல்ல ரேஞ்சும் வேணும், அதாவது நீங்கள் டிராஃபிக் கண்டிஷன்ஸில் அதிகமாக ஓட்டுறீங்க, ரேஞ்சும் வேணும் அப்படிங்கும்போது வந்து நீங்கள் இந்த பர்டிகுலர் மோடு போட்டு ஓட்டலாம். பட் த ஐடியல் மோட் இஸ் டெஃபினெட்லி டி. சரிங்களா. ஸோ ட்ரைவ் மோட்லேயும் ஸ்போர்ட் மோட்லேயும் உங்களுக்கு இந்த வண்டியோட டாப் ஸ்பீட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோர் தென்
120 ஓகேங்களா. ஆல்சோ வந்து ஓவரால் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியோட மேக்ஸிமம் ரேஞ்ச் கிளைம் பண்ணுற ரேஞ்ச் எதுன்னு பார்த்தீங்கன்னா 126 கிலோமீட்டர் ஒரு சிங்கிள் சார்ஜ்க்கு சரிங்களா. ஆல்சோ உங்களுக்கு சார்ஜிங் பார்த்தீங்கன்னா 4.5 அதாவது 4 hours and 15 minutes ஆகும். அதாவது 0 to 100க்கு நீங்கள் வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் அதை வந்து தனியாக ஆஃபர் பண்ணுறாங்க. அதை யூஸ் பண்ணும்போது 45 minutes to 50 minutes ஆகும் சரிங்களா. இப்போ வந்து ட்ரைவ் மோடில் போட்டிருக்கேன். ட்ரைவ் மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஈக்குவல் டு பல்சர் 150, அதாவது இனிஷியல் லஞ்செல்லாம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு SVM வந்து கிளைம் பண்ணுறாங்க ப்ரானாக்கு. டியில் எஸ்ல ஸ்போர்ட் மோடில் பார்த்தீங்கன்னா அதாவது இதோட இட் இஸ் குவிக்கர் தேன் KTM Duke 200 அப்படின்னு சொல்கிறாங்க, which is a big claim. பட் சின்ஸ் இட் இஸ் அன் எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள் கண்டிப்பாக அவங்க சொல்கிறது உறுதியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு மெயின் காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து பவர் அண்ட் டார்க் வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஐசி இன்ஜின் மோட்டர் சைக்கிள் ஸ்கூட்டர்ஸில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்காது. அதுதான் உங்களுக்கு வந்து ஈவிஸில் பெரிய அட்வான்டேஜ். சரி, இப்போ நான் வந்து டீலில் இருக்கேன். டீலில் நம்ம அந்த வண்டியை ஓட்டுவோம். ஸோ இட் ஜஸ்ட் கோஸ். இந்த வண்டியில் இப்போ நீங்கள் டாப் ஸ்பீட் ஜஸ்ட் அதாவது ஆப்வியஸ்லி வந்து கொஞ்சம் டிராஃபிக் இருக்கணும். ஸ்டில் நான் வந்து ஒரே ஒரு இடத்துல புஷ் பண்ணேன். பட் ஸ்டில் இட் வெண்ட் 120 km/h வரைக்கும் போச்சுங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க கிளைம் பண்ணுற டாப் ஸ்பீட் 126 km/h கண்டிப்பாக போகும். அது எந்த டவுட்டுமே கிடையாது. அதுவும் இப்போ நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இப்போ ஸ்போர்ட் மோடில் இருக்குது. ஸோ ஸ்போர்ட் மோட் இஸ் ஜஸ்ட் இன்சேன் சொல்லலை. இப்போ பார்த்தீங்கன்னா 25ல் இருக்கேன். ஸோ ரோட் கிளியராக இருக்குது. இப்போ பாருங்கள். ஸோ ஜஸ்ட் ஷோ யூ கைஸ் அதாவது எம்டிஆர் இருக்கிற ஒரு ரோட்டில் வந்து ஓட்டி காமிச்சேன். ஸோ எவ்வளோ குவிக்காக இருக்குது ஆக்சலரேஷன் கண்டிப்பாக சொல்கிறேன். ஈவன் வித் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் 200cc மோட்டர் சைக்கிளுக்கு கண்டிப்பாக அதை விட வந்து குவிக்காக, அதாவது ரொம்ப சீம்லெஸ்ஸான ஆக்சலரேஷன். பிகாஸ் இது வந்து எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிளாக இருக்கிறதுனால நல்ல ஒய்டான ஹேண்ட் பார் செட்டப். ப்ளஸ் இந்த வண்டி உங்களுக்கு நல்ல ரொம்ப ஷார்ட்டான வீல் பேஸ். ஆல்சோ சீட் ஹைட் பார்த்தீங்கன்னா லோவான சீட் ஹைட். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஃபுட் பேக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் செட்டில் ரொம்ப கன்சர்வேட்டிவான மிடில் செட்டப்பில் கொடுக்கல. இது ஸ்லைட்லி வந்து உங்களுக்கு ரீசெட் ஃபுட் பேக்ஸ் தான். அது ரொம்ப நல்ல விஷயம். ஸ்போர்ட்டியாக வந்து நீங்கள் ஃப்ளிக் பண்ணி ஓட்டும் போது. ஆல்சோ இந்த வண்டி வந்து ஜஸ்ட் லெஸ் தென் உங்களுக்கு 120 kgs அரௌண்ட் அந்த மாதிரி தான் இந்த வண்டியோட டோட்டல் கர்வ் வெயிட்டு. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்கூட்டர்ஸு ஒரு 160 ஸ்கூட்டரை நீங்கள் ஃப்ளிக் பண்ணால் எப்படி இருக்குமோ அதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ளிக் பண்ண. ஆல்சோ நீங்கள் வந்து நீ கிரிப் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு அந்த நீ கிரிப்பிங் பிடிச்சது. அதாவது ஸ்டில் குவாலிட்டி பட் ஸ்டில் த நீ கிரிப்பிங் இஸ் குட். டு பி ஹானஸ்ட் இந்த அளவுக்கு நான் வந்து இந்த வண்டியில் ஒரு கம்போஸ்டான ஓரளவுக்கு, அதாவது நாட் ஜஸ்ட் கம்போஸ்ட் ரைட், அதாவது லோ சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பேட்டரி வந்து உங்களுக்கு வந்து பொசிஷன் பண்ணியிருப்பாங்க. ஸ்டில் ரைடு வந்து அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வந்து செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ இது ரைட் இஸ் குட். நீங்கள் வந்து நல்லா பிளான்டடாக ஃபீல் வருது. பட் பிரேக்கிங் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பிரேக்ஸ் வந்து பெட்டராக இருந்ததுன்னா இன்னும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாப்பிங் டிஸ்டன்ஸ் வந்து இன்னும் வந்து கம்மியாகும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். எப்போவுமே வந்து எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிளில் நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா, எப்போவுமே த்ராட்டில் இனிஷியலாக கொடுக்கும்போது லைட்டாக ப்ரொக்ரெசிவாக, அதாவது லீனியராக கொடுங்க. ஜஸ்ட் மூவ் ஆன் ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து த்ராட்டில் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கொடுக்கலாம். பட் இனிஷியலாக வந்து அப்படி கொடுங்க. பிகாஸ் உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் பவர் அண்ட் டார்க் வந்து டெலிவரி அப்படியே இருக்கும். இந்த வண்டியை ஸ்லோ டிஃபரெண்ட்ங்க. ஜஸ்ட் அவங்க சொல்கிறாங்க இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிளில். கண்டிப்பாக ஃபார் இட்ஸ் பேக்கேஜ் கண்டிப்பாக நான் வந்து டவுட் பண்ணவே மாட்டேன். பிகாஸ் இட்ஸ் ஸோ குட். அதாவது இந்த வண்டியோட பேர் தெரியாமல், இந்த வண்டி என்ன பிராண்டு தெரியாமல் நீங்கள் இதை ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு OEMோட ஒரு ப்ராடக்ட்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. பிகாஸ் இட்ஸ் தேட் குட் ஃபார் ரைடிங் பேசிக்கலி. பிகாஸ் ரொம்ப கம்போஸ்டாக இருக்குது. எஸ், இன்னும் கொஞ்சம் பிரேக்கிங் பைக் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இப்போ என்ன சொல்கிறது, இன்னும் நல்ல கம்போஸ்டான கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தட்ஸ் நாட் அ பிக் ப்ராப்ளம். பிகாஸ் அந்த வெஹிக்கிள் ஸ்டில் லைட். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ஓட்டலாம்.
ஸோ யாராச்சும் வந்து வண்டி ஏதாச்சும் க்ராஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் பார்த்து நீங்கள் ஓட்டணும். பிகாஸ் எல்லோரும் வாய்ஸ் ஜட்ஜ் பண்ணி தான் வந்து என்ஜினோட நாய்ஸ் ஜட்ஜ் பண்ணி தான் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து ரோடு க்ராஸ் பண்ணுவாங்க நம்ம ஊர்லலாம். ஸோ அது வந்து நீங்கள் பத்திரமா இருக்கணும். ஆல்சோ இட் இஸ் ஈஸி. இந்த டிக்கிங் மெக்கானிசம் இருக்கு இல்லையா, இந்த ரோல் பண்ணுற மெக்கானிசம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஈஸியாக வந்து உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும். அதாவது சேஞ்ச் பண்ண முடியும் சென்ஸ் வந்து நீங்கள் போயிட்டு இருக்கும்போதே ஆக்சிடென்ட்லாம் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் கைப்பட்டு. ஸோ அது நீங்கள் வந்து பார்த்துங்க, கொஞ்சம் தள்ளி பிடிச்சிக்கோங்க ஹேண்டில் பார் நீங்கள் வந்து கிரிப்ஸ் பிடிக்கும்போது. ஸோ தட் வில் பி வெரி ஈஸி ஃபார் யூ. ஸோ நான் வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக் பண்ணும்போது யூ குட் ஆக்சுவலி ஹியர் த ஃபோக் சவுண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். அது டேம்ப் ஆகும்போது உங்களுக்கு அந்த சவுண்ட் தெரியும் ரொம்ப ஹார்ட் பிரேக் பண்ணும்போது. ஸோ உங்களுக்கு ஓவரால் ரைடு வந்து இட் இஸ் குட். அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. பட் இட்ஸ் நைஸ்ன்னு சொல்லுவேன். அதாவது நீங்கள் நல்ல ஸ்பீட் 30, 40, 50 அந்த மாதிரி ஸ்பீட்ஸ் நீங்கள் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக போகலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக போகலாம். உங்களுக்கு எந்த ஃபீல்மே இருக்காது. அதாவது ரொம்ப ரிலாக்ஸ்டாக நீங்கள் வந்து வண்டி ஓட்டலாம். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வண்டி பிடிக்கும். ஸோ as for a first motorcycle of a brand கண்டிப்பாக நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. அதுவும் எங்கள் ஊர் கோயம்புத்தூர் பேஸ் பண்ண ஒரு பிராண்ட், ஒரு மோட்டர் சைக்கிள், ஒரு எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள், ஒரு ஜீரோ எமிஷன் க்ளீன் எமிஷன் மோட்டர் சைக்கிள்ங்கும் போது ஐ ஃபீல் really proud. பட் இந்த மொமெண்டம் வந்து கேரி பண்ணி ஸ்டில் பெருசாக வந்தால் இது ரொம்ப நல்லாயிருக்கும். தட்ஸ் வாட் ஐ எக்ஸ்பெக்ட் ஃப்ரம் த பிராண்ட். அதாவது ஸ்ரீவாரு மோட்டர்ஸ் கிட்டே இருந்து. ஸோ எல்லோரும் அதை ஹோப் பண்ணலாம். டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் ஈவன் நீங்கள் வந்து நல்ல ஒரு ஹார்ஷான சன்னி கண்டிஷன்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்பிளே வந்து இஸ் ஃபைன் கண்டிப்பாக. பிகாஸ் இந்த மிட் டே ஒரு 2-3 மணிக்கு நான் ஓடிட்டு இருக்கேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்குது. பிரேக் லீவர்ஸ் வந்து அட்ஜஸ்டபிள், ஃப்ரண்ட்டாக இருக்கும் சரி, ரியராக சரி. ஸோ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து ஏறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரேக் புல் பண்ணும்போது இந்த லீவர் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகிக்கும். ஸோ ரிலீஸ் ஆச்சுன்னா வந்து அதுக்கு நீங்கள் வந்து த்ராட்டில் கொடுக்கும்போது ஈஸியாக போகலாம். ஸோ திஸ் இஸ் கைண்ட் ஆஃப் சேஃப்டி திங். இது கண்டிப்பாக முக்கியம். இந்த பர்டிகுலர் மோட்டர் சைக்கிள் மட்டும் இல்லை, எனி எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள் திஸ் இஸ் சச் ஒரு லைஃப் சேவர்னு சொல்லுவேன். ஸோ இப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ SVM ப்ரானாவோட ஸோ இந்த பர்டிகுலர் தியேட்டர் லைட்டிங் செட்டப் தான் வந்து எவ்ரி எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்லேயே கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சவுத் இந்தியாவில் 10 மேஜர் சிட்டிஸில் வந்து உங்களுக்கு இனிஷியலாக ஷோரூம்ஸ் வந்து செட்டப் பண்ண போகிறாங்க. அது தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா மேஜர் சிட்டிஸ், அதாவது வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேசஸில் வந்து அவங்களோட திண்டுக்கல் இன்க்ளூடிங் அவங்க வந்து இனிஷியலாக வந்து அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் வந்து செட்டப் பண்ண போகிறாங்க. விச் இஸ் குட். பிகாஸ் பர்டிகுலராக நம்ம தமிழ்நாடுல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். பிகாஸ் ஆப்வியஸ்லி அவங்களோட ஹோம் மார்க்கெட்டு தான். ஸோ நீங்களே பார்க்கலாம். ஸோ திஸ் பிளேஸ் இஸ் ரியலி கைண்ட் ஆஃப் ஃபியூச்சரிஸ்டிக்னு சொல்லுவேன். பிகாஸ் உங்களுக்கு ஓவரால் உங்களுக்கு மூட் லைட்டிங் செட்டப்லேருந்து உங்களுக்கு வந்து பார்க்க நல்லாயிருக்கு. ஹாப்பி தீபாவளி மக்களே. நான் உங்களுக்கு பிரானா பற்றி சொல்லணும்னு நினச்சேன் எல்லா விஷயம் வந்து நான் சொல்லிட்டேன். ஸோ தீபாவளிக்கு அடுத்த நாள் இந்த வீடியோ நான் போடுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஆக்சுவலி ப்ரானாவில் வந்து எனக்கு நிறைய விஷயம் பிடிச்சிருந்தது. அதோட சீம்லெஸ்ஸான ஆக்சலரேஷன், அதோட இன்ஸ்டன்ட் பார்ட் ஆஃப் டெலிவரி. பிகாஸ் இது வந்து ஒரு எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள்னால உங்களுக்கு வந்து 4.32 kW Lithium-ion பேட்டரி பேக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டு 100% ரீச் ஆச்சுனாலும் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கட் ஆஃப் ஆகிடும். ஸோ இட்ஸ் வெரி குட் ஃபீச்சர். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் 0 to 100 உங்களுக்கு 4 hours and 15 minutes. வந்து நீங்கள் ரெகுலராக ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கும்போது இட்ஸ் கைண்ட் ஆஃப் அப்கிரேட். அதாவது எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள்ஸ் எவ்வளோ தூரம் பெர்ஃபார்மன்ஸ் எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள்ஸ் எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து ப்ரானா வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இஃப் யூ வாண்ட் செக் அவுட் எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள் வித் குட் பர்ஃபார்மன்ஸ், ப்ரானா கண்டிப்பாக இருக்குது. பிகாஸ் அதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 126 kilometers per charge. நீங்கள் டாப் ஸ்பீட் ஹிட் பண்ணணும்னா இட்ஸ் ஸோ ஈஸி. இந்த வண்டியோட ஹேண்ட்லிங் கேரக்டரிஸ்டிக்ஸ் நல்லாயிருக்கு. ஸோ இந்த வண்டியோட லோ சென்டர் ஆஃப் கிராவிட்டி, இந்த வண்டியோட ஓவரால்
பொசிஷனிங் வந்து நல்லாயிருக்கு ஃபார் ரைடர். பிரானாவோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோட் 2.17 lakh வருதுங்க. சின்ஸ் இட்ஸ் எலக்ட்ரிக் பர்ஃபார்மன்ஸ் மோட்டர் சைக்கிள் உங்களுக்கு இந்த ப்ரைஸிங் வருது. ஒரே ஒரு வேரியன்ட் தான் இப்போதைக்கும். ஸோ இனிமேல் வந்து ஆக்சுவலி 3 வேரியன்ட் அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ போக போக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. ரியலி இம்ப்ரெஸ்ட் வித் திஸ் எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ரெகுலரான சிட்டி கம்யூட்டிங்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். பிகாஸ் 4 hours and 50 minutes சார்ஜிங் டைம். ஸோ லைக் நீங்கள் ரெகுலராக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த சார்ஜ் வந்து அடிக்வேட்டாக இருக்கும். லைக் 40 to 50 kilometers டெய்லி ஓட்டுறீங்க அப்படிங்கும்போதும் அந்த டைமில் உங்களுக்கு வந்து ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிகாஸ் டிராஃபிக் கண்டிஷன்ஸ்னாலும் இந்த வண்டியோட உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கிளச் பிடிக்க தேவையில்லை, நீங்கள் வந்து கியர் ஷிஃப்ட் பண்ண தேவையில்லை. எவ்ரிதிங் இஸ் எஃபர்ட்லெஸ் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது இந்த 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 பர்டிகுலர் SVM மிஷின் மோட்டர் சைக்கிளில். இப்போ நீங்கள் யங்ஸ்டர் நீங்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கிங் மோட்டர் சைக்கிள் வேணும். ஸோ எல்லோரும் திரும்பி பார்க்கணும் அட் திஸ் டைம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல்சோ எல்லாத்தையோட ஃபாஸ்ட்டாக போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். லைக் இந்த ஹைவேஸ் அந்த மாதிரி நீங்கள் ஓட்டினீங்கன்னா. ஸோ பிகாஸ் it has good range as well as good handling characteristics, நல்ல ஸ்போர்ட்டியான ஹேண்ட்லிங் கேரக்டரிஸ்டிக்ஸ். நான் உங்களுக்கு அதே மாதிரி சொன்னேன். இதோட பெர்ஃபார்மன்ஸ் கம்பேர் பண்ணி உங்களுக்கு லைக் ஒரு பல்சர் சீரீஸ் லைக் பல்சர் 150 அந்த மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட் மோட். அப்புறம் வந்து உங்களுக்கு அது வந்து டியூக் 200ஓட ஆக்சலரேஷனுக்கு கம்பேர் பண்ணி நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ யூ குட் see to yourself how good this motorcycle is. For Coimbatore based motorcycle, நான் வந்து ஐ வாஸ் ரியலி த்ரில் டு see what it is. என்னை வந்து கண்டிப்பாக இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அதில் எந்த டவுட்டுமே இல்லை. உங்களுக்கே தெரியும் நான் இந்த இம்ப்ரெஸ்ஸுங்கிற வேர்டு வந்து ஐ டோன்ட் ஆஃபன் யூஸ். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பிகாஸ் கண்டிப்பாக பார்த்துட்டுங்க. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் ரொம்ப லைட்டாக இருக்கிறனால யூ கேன் ஈஸிலி ஃப்ளிக் த்ரூ டிராஃபிக் சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி டைமில். grip on the tires is good for an electric motorcycle சொல்லுவேன். ஒரு எலக்ட்ரிக் டூ வீலர்னாலே லைக் 50 or 60 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே ஓட்ட முடியாது அப்படின்ட்டு நம்மளோட பெர்செப்ஷன் வந்து கண்டிப்பாக பிரானா மாற்றிருக்கு. பிகாஸ் more than 120 km/h. அதாவது டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 123 km/h ஈஸியாக அங்கே நீங்கள் ரீச் ஆகலாம். அதுதான் இந்த வண்டியோட பெரிய ப்ளஸ். ஆக்சலரேட் நீங்கள் வந்து இட் ஜஸ்ட் கோஸ் லைக் கிளாப்பர்ஸ் அப்படின்னு சொல்லணும். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்சிங் ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸி. ஆல் தி வெரி பெஸ்ட் டு தி ஃபியூச்சர் ப்ராடக்ட்ஸ். பிகாஸ் இன்னும் ஈகோ ஃப்ரெண்ட்லி நேச்சர் வந்து எல்லாருக்கும் பரப்பணும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஸோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து மற்ற வேரியன்ஸ் அவங்க எந்த ப்ராடக்ட்ஸ் வந்தாலும் கண்டிப்பாக ரிவ்யூவுக்கு போகிறோம். அதில் எந்த டவுட்டும் இல்லை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.